ஹலோ நண்பா, இன்றைக்கும் ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவில் தான் நம்ம சந்திச்சிருக்கோம்னு சொல்ல முடியும் நண்பா. இன்றைக்கி வந்து டிஃப்ரெண்ட்டான ஒரு காரை பற்றி பார்க்க போகிறோம். அதுவும் டொயாட்டா தரப்புலேருந்து சூப்பரான ஒரு காரு. இந்த கார் வந்து ஃபஸ்ட்டு செடான் டைப்பில் வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கரண்ட்டாக லான்ச் பண்ண இருக்காங்கன்னே நம்மளுக்கு சொல்ல முடியும். கரண்ட்டாக இப்போதைக்கு நம்மக்கிட்ட வந்து இந்தியாவில் சென்னையில் குறிப்பாக ஸ்டாக்ஸ் வந்து கிடையாது. இனிமேல் இந்த வண்டியை வந்து லான்ச் பண்ணுவாங்க. செமையான காரு. டொயாட்டா தரப்பு வந்து கோரோலா கிராஷ்ன்னு சொல்லிட்டு ஒரு காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து SXEன்னு சொல்லிட்டு ஒரு வேரியண்ட்டுன்னே நம்மளுக்கு சொல்ல முடியும். இந்த காரை பற்றி தான் நம்ம ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். இந்த காரை பற்றி ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட்டில் நம்மளுக்கு லுக்கு பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து மிட் கிராஸ்ன்னு சொல்லிட்டு இதை வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அது செம்மையாகவே இருக்குது டிசைன் பார்க்கும் பொழுது. ஃபஸ்ட்டு வந்து செடான் டைப்பில் வந்து நம்மளுக்கு கொடுப்பாங்க. இது வந்து மிட் கிராஸ் SUVயாக கொடுத்துருக்குறது பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராகவே இருக்குது. ஃப்ரண்ட்டில் உள்ள க்ரில்லாம் அதோட லுக் வந்து பார்த்திங்கன்னா தனித்துவமாகவே நம்மளுக்கு தருதுன்னே சொல்ல முடியும். வேறு லெவலில் கொடுத்துருக்குறாங்க. அதே போல் டைமண்ட் கட் அலாய் வீல்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுவும் நிறையா சூப்பராகவே இருக்குது. ஹெட்லைட் பார்த்திங்கன்னா ஹெட்லைட்டும் சூப்பராக வச்சு கொடுத்துருக்காங்க. மேட்டில் வேணும்னா நம்மளுக்கு மேட் பிளாக்கில் சூப்பராகவே வந்து கொடுத்துருக்காங்க. க்ரில் ஃபுல்லாக ஹெட்லைட் பார்க்குறதுக்கு அது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு வேரியண்ட்டு. ஃபாக் லைட்டை வந்து கொஞ்சம் நம்மளுக்கு சென்டராக கொடுத்துருக்காங்க. ஓரத்தில் தான் மேக்ஸிமம் கொடுப்பாங்க. இதில் வந்து நம்மளுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் சென்டராக கொடுத்துருக்குறது இன்னுமே பார்க்குறதுக்கு வண்டி வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்குதுன்னே சொல்ல முடியும். ஒரு பெரிய காரை பார்க்குற ஒரு லுக் வந்து இந்த காரை பார்க்கும் பொழுது நம்மளுக்கு தெரியுது. பேக் சைடு வந்து எல்லாமே எல்லா கார்லேயும் வர மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து எந்த விதமான சேஞ்சஸுமே நம்மளுக்கு தெரியல. ஃப்ரண்ட் செக்ஷனை பொறுத்தவரை நல்லா சூப்பராகவே கொடுத்துருக்காங்க. அதோட டிசைனை பார்க்கும்போது நல்லா கொஞ்சம் அங்கங்கே வந்து நம்மளுக்கு ஷேப் பண்ணி கொடுத்துருக்காங்க. பேனட்டில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அந்த ஹெட்லைட் இருக்க பகுதி மட்டும் கொஞ்சம் பம்ப் அதிகமாக இருக்க மாதிரி காட்டியிருக்காங்க. இது வந்து ஏரோடைனமிக் படி பில்டு பண்ணியிருக்காங்க. அதனால் அதுக்கேற்ற மாதிரி இது வந்து சூப்பராகவே கொடுத்துருக்காங்கன்னே சொல்ல முடியும். மேலே வந்து ஆண்டனா, அதுக்கப்புறம் நம்மளுக்கு 3 சன்னு பார்த்துக்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. மூன் லைட் பார்த்துக்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஓப்பன் பண்ணிக்கலாம். கிளாஸ் டோர்ஸ் தான் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அதுவும் சூப்பராக இருக்குது. வாய்ஸ் அசிஸ்டண்ட்லேயே நம்ம வந்து பண்ணிக்க முடியும். டொயாட்டாவில் அது வந்து ரொம்பவே சூப்பராகவே இருக்கும்னே சொல்ல முடியும். செம்மையாக கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு இப்போ வந்து நம்ம அவுட்டர் அப்பியரன்ஸ்லாம் பார்த்தாச்சு. இப்போ இன்னர் நம்ம போயிடுவோம். இது இன்ஜினோட டைப்பு நம்மளுக்கு பார்த்தோம்னா 1.8 லிட்டர்ஸ் வந்து நம்மளுக்கு டர்போ சார்ஜர் இன்ஜின் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. 4 சிலிண்டர் கேஸோலின் இன்லைன் 16 வால்வில் வந்து DOHC இன்ஜின் யூஸ் பண்ணியிருக்காங்க. டூயல் TDIன்ற வேரியண்ட் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இது 7 ஸ்பீட் CVD இன்ஜின் வந்து நம்மளுக்கு மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் நம்மளுக்கு வந்துடும். அதேபோல் இதில் சிசி நம்மளுக்கு பார்க்கும்போது 1798 சிசி வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இதோட மேக்ஸிமம் இதோட பவர் நம்மளுக்கு பார்க்கும்பொழுது 138 PHP வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அதே வந்து நம்மளுக்கு 6400 RPMல வந்து நம்மளுக்கு ரீச் பண்ணுது. இதோட மேக்ஸிமம் டார்க்குன்னு நம்மளுக்கு பார்க்கும்போது 172 mmல கொடுத்துருக்காங்க. அட் 4000 RPM வந்து நம்மளுக்கு ரீச் பண்ணுது. ரொம்ப சூப்பராகவே கொடுத்துருக்காங்க. அதேபோல் ஃப்ரண்ட் செக்ஷன் வந்து நம்மளுக்கு பிரேக்கிங்கை பொறுத்தவரையும் நம்மளுக்கு பார்க்கும்பொழுது வென்டிலேட்டட் டிஸ்க் பிரேக்ஸ் வந்து நம்மளுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. ரியர் சைடு நம்மளுக்கு பார்த்தோம்னா சாலிட் டிஸ்க் பிரேக்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. செம சாலிடாகவே இருக்கும்னே நம்மளுக்கு சொல்ல முடியும். நெக்ஸ்ட்டு நம்மளுக்கு இதில் வந்து பிரேக்கிங்கை பொறுத்தவரையும் சொல்லியாச்சு. அதில் சஸ்பென்ஷன்ஸ் வைஸ் நம்மளுக்கு பார்த்தோம்னா ஃப்ரண்ட் செக்ஷன் எப்போவுமே வந்து நம்மளுக்கு மேக் ப்ரோசர் சஸ்பென்ஷன்ஸ் தான் கொடுப்பாங்க. இப்போயும் நம்மளுக்கு அதே தான் கொடுத்துருக்காங்கன்னே சொல்ல முடியும். அதுவும் சும்மா வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. அதே போல் ரியர் செக்ஷன் வந்து நம்மளுக்கு பார்த்தோம்னா டார்சன் பம் வித் ஃப்ரண்ட் ரியர் ஸ்டெபிலைசர் சொல்லிட்டு அந்த சஸ்பென்ஷன் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதே போல் டிரைவிங் டைப்பு நம்மளுக்கு பார்த்தோம்னா ஃப்ரண்ட்டு வந்து வீல் டிரைவிங் தான் நம்மளுக்கு வந்துடுது. அதே போல் நம்மளுக்கு ஸ்டியரிங் டைப்புன்னு நம்மளுக்கு பார்த்தோம்னா பவர் ஸ்டியரிங் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. எலக்ட்ரிக்கல் பவர் ஸ்டியரிங்ஸு. அதே போல் நம்மளுக்கு டயர் அண்டு டிஸ்க் பிரேக்ஸ்லாம் பார்த்தோம்னா வீல் சைஸு எல்லாமே வந்து நம்மளுக்கு பார்த்தோம்னா டயரோட சைஸ் வந்து 225 கொடுத்துருக்காங்க. பார் 50 18 இன்ச்சஸ் அலாய் வீல்ஸ் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. அதே போல் நல்லா சூப்பரான ஒரு வீல் தான் நம்மளுக்கு சொல்ல முடியும் இந்த வீலை பொறுத்த வரையும். வண்டியோட ஓவரால் டைமென்ஷன் பார்க்கும்போது வண்டியோட லென்த்து 4460 mmல கொடுத்துருக்காங்க. அதே போல் நம்மளுக்கு வித்துன்னு பார்க்கும்போது 1825 mm வந்துடுது. ஹைட்டுன்னு பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து 1620 mmல வந்து நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. வீலோட பேஸுன்னு பார்க்கும்போது 2060 mmல கொடுத்துருக்காங்க. அதே போல் இதில் வந்து நம்மளுக்கு செம சூப்பரான ஒரு இதிலலாம் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. வெயிட்டு பார்க்கும்போது
1395 கொடுத்துருக்காங்க. வண்டியோட ஃபியூவல் கேப்பபிலிட்டின்னு பார்த்தோம்னா 47 லிட்டர்ஸ் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. வண்டியோட கிரவுண்ட் கிளியரன்ஸு 161 சூப்பரான ஒரு கிரவுண்ட் கிளியரன்ஸ் கொடுத்துருக்காங்க. சீட்டு வந்து நம்மளுக்கு பார்த்தோம்னா 5 சீட்டட் தான். செடான் டைப்பில் இருக்கும்போதும் சரி இப்பயும் சரி நம்மளுக்கு வந்து 5 சீட்டட் வச்சு தான் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. எக்ஸ்டீரியரை பொறுத்தவரையும் ஆட்டோமேட்டிக் ஃபோல்டிங் எலக்ட்ரிக் ரியர் வியூ பில்டு போர்ட் மானிட்டர்ஸ்லாம் நம்மளுக்கு வந்துடுது. அதேபோல் ஹெட்லைட்டை பொறுத்த வரையும் பீம் எல்இடி வந்து நம்மளுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. லெவல்ஸ் வந்து மேனுவலில் தான் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. டே டைம் ரன்னிங் லைட்ஸும் நம்மளுக்கு அவைலபிளாக இருக்குது. எல்இடி வித் க்ளீன் எல்இடி லைட் க்யூரிங் எல்இடி நம்மளுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. விண்டு ஷீல்டை பொறுத்த வரையும் நம்மளுக்கு ரொம்ப சூப்பராகவே கொடுத்துருக்காங்க. ஆட்டோமேட்டிக் ரைனி சென்சார்ஸ் அந்த மாதிரி நிறைய சூப்பராக வந்து இந்த வண்டியில் வந்து எல்லாமே நிரப்பி கொடுத்துருக்காங்க. இந்த வண்டியோட ப்ரைஸும் நம்மளுக்கு பார்க்கும் பொழுது ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து கிட்டத்தட்ட நம்மளுக்கு 12 லட்சத்தில் ஆரம்பித்து 16-17 லட்சம் வரையும் இதோட ப்ரைஸ் வந்து நம்மளுக்கு போகுதுன்னே சொல்ல முடியும். ஒரு மிட் எஸ்யூவியில் கொஞ்சம் ப்ரைஸ் அதிகமாக தான் இருக்கும். ஆனால் அந்தளவுக்கு வந்து வண்டியில் வந்து நம்மளுக்கு ஸ்பெக்ஸ் கொடுத்துருக்காங்க. அதனால் இந்த ப்ரைஸ் வைக்கிறது நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. அதே போல் மல்டி இன்ஃபர்மேஷன் டிஸ்பிளேஸ் வந்து நம்மளுக்கு அவைலபிளாக இருக்குது. 4.2 இன்ச்சஸ் கலர்ஸ் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஆடியோஸ் வந்து நம்மளுக்கு பார்த்தோம்னா 8 இன்ச்சு ஸ்க்ரீன் டிஸ்பிளே, ப்ளூடூத் வந்து 6 ப்ளூடூத் ஸ்பீக்கர்ஸ் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஆப்பிள் கார்ப்ளே அண்ட் ஆண்ட்ராய்டு அண்ட் ஆட்டோன்னு சொல்லிட்டு இன்க்ளூட் பண்ணி எல்லாமே நம்மளுக்கு யூஸ் பண்ணிக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒயர்லெஸ் சார்ஜிங்ஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்காது. ஆனால் யூஎஸ்பி சார்ஜிங் பாயிண்ட்ஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்கும்னே நம்மளுக்கு சொல்ல முடியும். ஸ்டியரிங் கிளம்ப் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. டைல் டெலஸ்கோபிக்கில் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஸ்டியரிங் வீல்ஸ் வந்து நம்மளுக்கு பார்த்தோம்னா டிஸ்பிளே, ஆடியோ, ஃபோன் அண்டு வாய்ஸ் அசிஸ்டண்ட், அடாப்டிவ் க்ரூசிங் கண்ட்ரோல்ஸு, கேனு, டிபார்ட்மெண்ட் அலர்ட்டு எல்லாமே வந்து சூப்பராகவே கொடுத்துருக்காங்கன்னே நம்மளுக்கு சொல்ல முடியும். க்ரூசிங் கண்ட்ரோல்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து இது இன்க்ளூடாக இருக்குது. வெஹிக்கிள் ஸ்டெபிலிட்டி கண்ட்ரோல்ஸும் நம்மளுக்கு வந்து ஏபிஎஸ்ஸில் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஹில் ஸ்டார்ட் அசிஸ்ட் கண்ட்ரோல் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. எமர்ஜென்சி ஸ்டாப் சிக்னல்ஸ் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. பேனரோமிக் ரியர் மிரர் வந்து நம்மளுக்கு கொடுக்கலன்னே நம்மளுக்கு சொல்ல முடியும். பிளைண்டு ஸ்பாட் மானிட்டர்ஸ் நம்மளுக்கு வந்து வந்துடுது. பார்க்கிங் சென்சார்ஸும் நம்மளுக்கு அவைலபிளாக இருக்குது. ஆக்சிஸ்வல் ஃப்ரண்ட்டில் 2 பேக்கில் 4 விதத்தில் கொடுத்துருக்காங்க. அதே போல் ரிவர்ஸ் இன்க்ளூட்ஸ் கேமரா வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. எஸ்ஆர்எஸ் ஏர்பேக்ஸ் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட டிரைவருக்கு ஒன்று, டிரைவருக்கு பக்கத்தில் இருக்கவங்களுக்கு ஒன்று, நீக்கு பக்கத்தில் இருக்கிறதுக்கு ஒன்று, பேசஞ்சருக்கு ஒன்று, சைடில் இருக்கிறதுக்கு 2, அதே போல் க்ரூசிங் ஷீல்டு பக்கத்தில் சொல்லிட்டு 4 கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி சேஃப்டி வைஸ் ரொம்ப சூப்பராகவே கொடுத்துருக்காங்கன்னே நம்மளுக்கு சொல்ல முடியும். அதனால் செம்ம செக்யூரிட்டியும் சரி சூப்பராகவே நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. எல்லாமே செம்தியாக கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக இந்த வண்டி வந்து தரமான ஒரு கார்னே நம்மளுக்கு சொல்ல முடியும். ஒன் ஆஃப் த பெஸ்ட்டு காரு இந்த காராக தான் இருக்கும். ஆனால் ப்ரைஸ் தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆனால் ஸ்பெக்ஸு எல்லாமே சூப்பராகவே கொடுத்துருக்காங்க. லான்ச் பண்ணும்போது இன்னும் எக்ஸாக்டான ப்ரைஸு என்னென்ன கலர் வெரைட்டியில் கிடைக்குதுன்னு நம்மளுக்கு க்ளீனாகவே தெரிஞ்சிடும் கைஸ். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. தேங்க்யூ கைஸ்.